காய்ஸ், இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ட்விஸ்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். டாஸ்மாக் போன்று அதானி வழக்கையும் அமலாக்கத்துறை விசாரிக்கணும்னு அப்பாவுக்கு கூறியிருக்காங்க. செய்தியாளர்களும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அமலாக்கத்துறை எல்லை மீறி செயல்படுது என்பதை சுப்ரீம் கோர்ட் சுட்டி காட்டியுள்ளது என அப்பாவு தெரிவிச்சிருக்காங்க. டாஸ்மாக் விவகாரத்தை விசாரிப்பது போல் அதானி வழக்கையும் அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என சபாயன அப்பாவு வந்து வலியுறுத்திருக்காங்க. இது தொடர்பாக நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசி அவர் கூறியதாவது, டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை எல்லை மீறி செயல்படுகிறது என்பதை சுப்ரீம் கோர்ட் மீண்டும் சுட்டி காட்டியுள்ளது. 10 வருடங்களாக இருக்கும் டாஸ்மாக் வழக்கை இன்று கையில் எடுத்திருப்பது போல் 10 வருடங்களாக இருக்கும் அதானி வழக்கையும் அமலாக்கத்துறை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 வழக்குகளையும் அமலாக்கத்துறை விசாரிக்கட்டும், அதன் பின்னர் அதானி எந்த தவறும் செய்யவில்லை என்று அவர்கள் அறிக்கை அளித்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இவ்வாறு அப்பா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வியூவர்ஸ்.